மூச்சு விட சிரமமாக இருப்பது, மூச்சு விடும்போது விசில் சத்தம் போன்று வருவது, நாள்பட்ட சளி, இருமல்னு ஆஸ்துமா நோயால வேதனையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? கவலைய விடுங்க, ஆர்ஜேஆருக்கு வாங்க. 150 வருஷமா மருத்துவ சேவை பண்ணிட்டு இருக்க ஆர்ஜேஆர் மருத்துவமனையில தலை சிறந்த மருத்துவர்களால் கொடுக்கப்படுற ஹெர்பல் சிகிச்சையில 3 மாசத்துல ஆஸ்துமா நோயிலிருந்து முழுமையா குணமடையலாம். அது மட்டும் இல்லைங்க, எங்களோட ஹெர்பல் மருந்துகள் உங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சு அந்த நோய் திரும்ப வாழ்நாள் முழுக்க வராமலும் பாதுகாக்குது.